என்ன பண்ண அந்த குரங்கு அந்த நாயா கச்சி விட்டுச்சு பூரிச்சு. நல்லா எடு வீடியோ எடு நல்லா எடு. ஏன் அந்த பெரிய நாய் இந்த என்ன பண்ணியிருக்கோம் இப்போ? அது விட்டுருக்காது. இந்த 1 மணி சண்டைக்கு வருதுல்ல. பல்லு பச்சை எப்படி இருக்குது? நாய்ங்கெல்லாம் கீழே போயிடுச்சா? ஏன் அங்கே இருக்குதுடா? கம்முன்னு உக்காந்துக்குது போ குரங்கு போறன பொருள. நல்லா எடு. பெரிய நாய்க்கு என்னாச்சுப்பா? அப்பா அடி அந்த நாயை எழுப்பிடுச்சு. கவர் அது பாரு கட் பண்ணுறோம். இதை நாய் கம்முன்னு பிடிச்சா கூது பத்துன்னு அங்கே தான் இருக்குது நாய் இறங்கல. பத்தறதுக்கு அந்த குட்டி நாய் வேற. நீ யார எங்க ஊர்ல வந்து தகராறு பண்றது? அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் வாலாட்டுச்சு நாய். இன்னும் கொஞ்சம் வாலாட்டுச்சுன்னா போதும்ல. அந்த காக்கா வேற கொத்துது. கொத்து பாடுபட்டுச்சு. எங்கேயோ போறானே. வாழை மரத்துக்கு கிட்ட தானே இருக்குதியா? எத்தனைக்கிறனால தண்ணி ஏற்ற வை தாத்தா. தாத்தா இங்கதான் வர மாதிரி இருக்கு. தண்ணி ஏற்ற வை. அங்கே ஆகத்துக்கு குச்சிக்காமா? ஆகத்துக்கு குச்சி வச்சுக்கிறியா? ஏன்னா அந்த போட்டெல்லாம் வாழை இலைய கட் பண்ண சேர்த்தா. தாத்தா வாழை இலைய பாரு. அது என்ன பண்ணு? வாழை பிச்சு சாப்பிடுங்க தாத்தா. சமசின்னு பாரு. அங்க பாரு. குரங்கு கீழே வீந்துக்குது. ஃபுல்லா எடுத்துட்டா 30 நிமிஷத்துக்கு. 30 நிமிஷத்துக்கு வீடியோ 30 நிமிஷத்துக்கு வரும். வயிறுங்கெல்லாம் கட் பண்ணுறானப்பா. துணி காய போடுற ஒயர் தானே அது. நாய்ங்க போயிடுச்சா? இருக்குது போல. கம்முன்னு எதாவது பண்ணுறதை பார்த்துட்டு குரங்கு தான். இதோ உங்க வீட்டு மாடியில. நாய்க்கு தான் செம பேச்சாராச்சு. தாண்டி தாண்டி போ.
காக்கா இற கொத்துது. காக்கா இற 2 குட்டி நாய். காக்கா பாரு தலைமையில கொட்டிட்டு போகுது. ஏய் யாரா நீ எங்க ஏரியாக்குள்ள வந்துட்டு எல்லாமே கேமரால ரெக்கார்டிங் என்னது. இந்த பெரிய நாய் வந்துச்சு கீழே. அதை ஏமா துரத்துற? ஐயா ஐயா குரங்கு கொஞ்சம் துரத்தி விட்டா எத்தனை நாளா வெயிட் பண்றது? அந்த காக்கா என்ன இந்த குரங்கு என்ன இலக்காரமா உனக்கு? எட்ரா அந்த கல்ல ஓடுங்க. ஐயா பாவம் அந்த குரங்கை அப்படி பாடுபத்துருங்க எல்லாரும் சேர்ந்து. கரெக்டா தாத்தா? இந்த பாரு என்ன ஜிம் பண்ணுறான் பாரு. இதுப்பா தெரியும் சண்டே கூப்பிட்றான் தான். பெரிய நாய் வந்துச்சு. அது என்ன பண்ணிருக்கு சொல்லாது? கலாட்டால பூந்து குரங்கு வந்து அந்த குட்டினா குட்டின்னு பார்க்காம பூரி விட்டுச்சுன்னா அவ்வளோதான். ஏறிச்சா பெரிய நாய்? இது நான் கீழே இறங்கிச்சு தாத்தா. அது நான் கீழே ஓடிச்சு. காலத்துல இறங்குன்னு பார்த்தா என்ன தாத்தா அது கீழே ஓடிச்சு. 8 நிமிஷம் இங்க மாதிரி 8 நிமிஷமா நாங்க இங்கதான் நின்னுக்கிறோம். இங்க பாருடா 8 நிமிஷமா நாங்க இங்கதான் நின்னுக்கிறோம். குரங்கெல்லாம் டயர்ட் ஆச்சு பொழுது நாயெல்லாம். நீங்களே பாருங்க இந்த பாட்பன் போட்டிருப்பேன். பாட்பனோட பார்ட் 2 இது. அதோ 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 எப்படிக்கா குச்சிச்சா? தோ ஏறிச்சே. சுமார் 4 நாளா அந்த குரங்கு அது காக்கா பத்தியா தலைமையில கொட்டிட்டு போகுது. கொத்துறீங்க உங்களால நானு. நான் அதான் வீடியோ எடுத்துனுக்கிறேன் நாய்க்காரங்க. காக்கா மாப்பா பிடிச்சி சிக்குதுக்கா நாய். அங்கே பாடுறா பைட்டிங்க. அங்க பாடுறா இங்க தாத்தா இங்க. இன்னும் பெரிய நாய் பயந்துன்னு ஓடிச்சா? எப்பாடி என் குட்டி நாய் பிடிச்சி கீறி விட்டுச்சு தாத்தா.
ஜெய் ஸ்ரீராம். ஆஹா. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். Sorry. சீக்கிரம் அங்க பாரு அங்க பாரு. இதுதான் வராங்க வராஜ மாதிரி. நாய் வேற செல்லன்ட்டு அந்த குரங்கு பயந்து அங்க நிக்கிறான் தாத்தா. எவ்வளோ தைரியமான குரங்கா இருந்தா நாய்கிட்ட போய் வாழாட்டுதா. வெறுப்பேத்தது வேற இப்படி. என்ன அந்த நாய்ங்க அந்த குரங்க கீழே இறங்க விட மாட்டேங்குதுங்களே. செங்கில் மேல எப்படி ஆறாம உட்காந்துக்கிறாரு பாரா. ஸ்டாப் பண்ணிக்கலாமா தாத்தா? 12 நிமிஷம் ஆச்சு. இது இங்க பாரு. 13 நிமிஷம். ஸ்டாப் பண்ணிடலாம்.